உனக்கென இத்தனை கவிதைகள் நான் எழுத யாரிடமோ கெஞ்சி நிற்கிறாய் ஒரு கவிதைக்காக. உன்னை பார்த்து கொண்டே இருக்கும் அற்புத நிமிடங்களில் அனைத்தும் மறந்து ஊமையாகி விடுகிறது என் உலகம். நீ மறந்து போன ஞாபகம் நான். சுவாசிக்க சுவாசம் இல்லாவிட்டாலும் நேசிக்க உன் நினைவுகள் இருந்தால் போதும். நான் உயிர் வாழ காதலியை மனைவியாக்க துணிவு தேவை, மனைவியை காதலியாக்க கனிவு தேவை. நான் இறக்கும் நிலை வந்தாலும் உன்னை மறக்கும் நிலை வராது. நீ என் அருகில் இல்லை என்பது எவ்வளவு உண்மையோ அவ்வளவு உண்மை நீ எனக்குள் இருக்கின்றாய் என்பது. காரணமில்லாமல் யார் மீதும் காதல் வருவதில்லை, ஆனால் அந்த காரணம்தான் யாருக்கும் புரிவதில்லை. அலை கடலும் உன் அன்பும் ஒன்றுதான், இரண்டும் ஓய்வதே இல்லை. துடிக்காத என் இதயத்தை துடிக்க வைத்தவனே, உயிரில்லா என் உடலுக்கு காதல் உயிர் கொடுத்தவனே, உன் மீது கொண்ட காதலை ஜென்மத்திற்கும் அழிக்க முடியாது. உடன்படாத இதயம் ஒன்றால் உடைப்படுகிறது மற்றொரு இதயம். நீ உதிர்க்கும் சொற்களுக்கு மயங்காவிடினும் உன் உதடுகளின் அசைவிற்கு நான் மயங்கிதான் ஆக வேண்டும். உன் விழிகள் பேசும் மொழியின் அர்த்தம் புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறேன் நான். அதற்கான அகராதியையும் நீயே எழுதிவிடு உன் கருவிழிகளால். உன் அழகை ஆராதிக்க கடமைப்பட்டவனாய் நானும். உன் அழகால் என்னை அணு அணுவாய் கொலை செய்யும் கொலைகாரியாய் நீனும். என்னை பார்க்கும் போதெல்லாம் பொய் கோபம் கொள்கிறாய். எனக்கு தெரியும் அது கோபமில்லை வெட்கம் என்று. கண்ணீரும் இனிக்கும், காத்திருப்பும் பிடிக்கும். தோழி நீ அருகில் இருக்கும் பொழுதுகளில் ஒரு பெண் சிரிக்கும் போது அழகாக இருப்பாள். அவளை சிரிக்க வைத்து ரசிக்கும் ஒரு ஆண் அதைவிட அழகாக தெரிவான். வெறுத்து போகிறவரை விரட்டி பிடிப்பது தவறு என்ற அறிவுக்கு தெரிந்தாலும் இதயத்திற்கு தெரிவதில்லை. எந்த ஒரு பெண்ணையும் முழுமையாக புரிந்து கொள்ள முயற்சிக்காதே. முடிவில் அந்த பெண்ணை காதலிக்க ஆரம்பித்து விடுவாய் அல்லது பைத்தியமாகி விடுவாய். கிடைக்கும் பொழுது பெற தவறினால் தேடும் பொழுது கிடைக்காது. அன்பு, உண்மையான அன்பை புரிந்து கொள்ளும் ஒரு அழகான சந்தர்ப்பம் தான் பிரிவு. அழுகையை நிறுத்தி சிரிக்க வைக்க முடியும் என்றால் அது உண்மையாய் நேசிப்பவர்களால் மட்டுமே சாத்தியமாகும். எந்த ஒரு பெண்ணால் ஒரு ஆணின் கடந்த காலத்தை மறக்க வைக்க முடிகிறதோ அவள்தான் அந்த ஆணின் மொத்த எதிர்காலமுமாக ஆகிறாள். உண்மையான அன்புக்கு பிரிவு என்பது ஒரு தொடக்கம்தான். பிரிந்த காதல் சேராவிட்டாலும் பதிந்த நினைவுகள் ஒருபோதும் இதயத்தில் இருந்து அழிவதில்லை. தவறு என்று தெரிந்தும் தவிர்க்க முடியாமல் தவிக்கும் இதயத்தின் ஆசைதான் காதல். எப்போதும் நினைவுக்கு வருவதால் மறக்க நினைக்கிறேன், மறக்க நினைப்பதால் எப்போதும் நினைவில் இருக்கிறாய். உன் இதழ்களைப் போல் உன் கண்களுக்கும் பொய் சொல்ல கற்றுக்கொடு. உன் காதலை காட்டிக் கொடுக்கிறது. உன்னை பார்த்த அந்த முதல் நொடியும் உன்னை விட்டு பிரிந்த அந்த கடைசி நிமிடமும் ஒட்டி கொண்டது என் நினைவில். நீயும் நானும் ஒன்றாய் போகும்போது நீளும் பாதை இன்னும் நீள நெஞ்சம் ஏங்குதடி. நதியில் விழுந்த இலையும் காதலில் விழுந்த மனமும் ஒன்றுதான். இரண்டுமே கரை சேரும் வரை தத்தளித்துக் கொண்டே இருக்கும். என் நினைவுகளை தொலைத்துவிட்டு நீ வாழ முடியும் என்றால் என் அன்பு தோற்றுவிட்டது என்று ஒப்புக்கொள்கிறேன். உன்னை எப்போதும் இதயத்துக்கு ஒப்பிட மாட்டேன். ஏனென்றால் நீ துடிப்பதை என்னால் தாங்க முடியாது. என்னை பார்க்காமல் பூக்கும் பூக்கள் 1000 உண்டு. ஆனால் என்னை பார்த்தவுடன் பூக்கும் பூக்கள் உன்னிடம் மட்டுமே உண்டு. நான் வார்த்தை தேடி அலைந்த போது வந்து கிடைத்த கவிதை நீ. காதல் ஒரு அழகான உயிர். பலரிடம் வந்தாலும் சிலரிடமே வாழ ஆசைப்படுகிறது. அழ வைப்பது நீ என்று தெரிந்தும் அடம் பிடிக்கிறது என் கண்கள் உன்னைத்தான் காண வேண்டும் என்று. தோழி, நீ எழுதிய காதல் கடிதங்களாக உன் காலடி தடங்கள் என் நினைவுகளில் நிறைகின்றன. காதலைப் போல் மிகச் சிறந்த பரிசும் இல்லை, மிக மோசமான தண்டனையும் இல்லை. ஆசைக்காக காதலித்து இருந்தால் எவ்வளோ ஒருத்தி என்று விட்டிருப்பேன். வாழ்க்கைக்காக காதலித்தேன். அதனால் தான் இன்னமும் வலிக்கிறது என் இதயம். விரும்பிய போது விரும்பினேன் என்பதை விட வெறுத்த போதும் விரும்பினேன் என்பதே உண்மை. அதிகம் கோபம் கொண்டதும் அதைவிட அதிகமாய் பாசம் கொண்டதும் உன்னிடம் மட்டுமே. உன் அன்பை பத்திரமாக என் இதயத்தில் வைத்திருந்தேன். பின்புதான் தெரிந்து கொண்டேன் உன் அன்புதான் என் இதயத்தை பத்திரமாக வைத்திருக்கிறது என்று. எந்த இடத்தில் அன்பு முன்வைக்கப்படுகிறதோ அந்த இடத்தில் அழகு பின் நோக்கி தள்ளப்படுகிறது. அதுதான் உண்மையான காதல். உன் காதலை தயக்கமின்றி சொல்லிவிடு. இதயங்கள் உடைவதற்கான முதல் காரணம் காதலை சொல்லாததான். ஒரு வார்த்தையில் உயிர் விடுவதும் ஒரு வார்த்தைக்காக உயிர் விடுவதும் உண்மையான காதலினால் மட்டுமே நடக்கும். என்னை பிரிந்தாலும் மறந்தாலும் காதல் என்பதை நீ நினைக்கும் ஒவ்வொரு கணமும் என்றும் உன்னிடம் இருப்பேன். நீ மறந்து போன அதே காதலனாக. பலத்தை பலவீனம் அடக்கி ஆளும் வினோதம்தான் காதல். அவள் புதையல் நிரம்பிய விழிகளுக்காக இமைகள் நடத்தும் முற்றுகை போர், கண் சிமிட்டல். எண்ணிலடங்கும் என் இதய துடிப்பில் ஏனோ எண்ணிலடங்காத உன் ஞாபகங்கள் மட்டும். இந்த நொடி நீ என்ன செய்து கொண்டிருப்பாய் என்ற நினைவிலேயே கழிகிறது என் அருமை நிமிடங்கள்.
அவள் என்னை வெறுத்த பின்னும் நான் அவளை நேசிக்கிறேன். ஏனென்றால் அவளின் தாயை விட அவளை அதிக நாள் சுமந்தவன் நான். நீ பிரிந்த மறு நிமிடமே உணர்ந்தேன். பிரிவு மரணத்தின் ஒத்திகை என்று. காற்றடிக்கும் போது கூட கண்களை மூடிக்கொள்கிறேன். என் கண்களுக்குள் இருக்கும் நீ கலங்கிவிடக் கூடாதென்று. ஒரு பெண் அழகாக இருப்பதால் அவளை நீ நேசிக்கவில்லை. நீ நேசிப்பதால் தான் அவள் அழகாக தெரிகிறாள். காற்றோடு கலந்துவிட்ட பூக்களின் வாசமும் என்னோடு கலந்துவிட்ட உனது அன்பின் நேசமும் என்றுமே பிரியாது. ஒரு உயிரை நீ நேசிப்பது நிஜம் என்றால் அதை பறவை போல் பறக்கவிடு. அது உன்னை நேசிப்பது நிஜம் என்றால் மீண்டும் உன்னை தேடி வரும். மறந்துவிடு மனசே அவனை மறக்க வேண்டும் என்று நினைப்பதை. ஒவ்வொரு ஆணின் இதயமும் ஒரு ஆலமர விழுது போல. யாரோ ஒருத்தி ஊஞ்சல் ஆடி போயிருப்பா. கல் தடுக்கி விழுந்ததில்லை, உன் கண் தடுக்கி விழுந்து விட்டேன் காதலில். காதலிக்க தெரிந்த போது காத்திருக்க தெரியவில்லை. காத்திருக்க தெரிந்த போது காதல் அருகில் இல்லை. காதலுக்கு காதில்லை. ஆம், நீ உன் காதலை சொல்லி புரிய வைக்க முடியாது. உன் அன்பை காட்டிதான் புரிய வைக்க முடியும். வலி தந்தவரை உயிராய் நினைப்பது தாய்மையும் காதலுமே. எத்தனை தடவை யோசித்தாலும் ஞாபகத்திற்கு வர மறுக்கிறது உன் மேல் காதல் வந்த அந்த அழகான நொடி. நீ பேச மறுத்த நிமிடங்களில் கூட பேசிக்கொண்டுதான் உள்ளது நம் காதல். உன் ஒரு விழி பார்வையின் மூலம் உயிருக்கு மேலாக உன்னை காதலிக்க தெரிந்தும் அந்த காதலை இறுதி வரை உன்னிடம் தெரியப்படுத்த முடியாமல் நான் தவிக்கும் தவிப்பு யாருக்கு புரியுமடா? உலகில் ரசிக்க 1000 இருந்தும் அனைத்தையும் மறந்து நான் ரசித்தது உன்னோடு பேசிய இனிமையான நாட்களை மட்டுமே. 10 மாதம் சுமக்கவில்லை. ஆனால் உன்னிடத்தில் பார்க்கிறேன் தாயின் மறு உருவம். காதலில் காத்திருப்பது மட்டும் சுகமில்லை, பிரியும் ஒவ்வொரு நொடியும் சுகமான நினைவுகள்தான். அன்பானவர்களே, தயவு செய்து என் பேரில் யாரையும் ஏமாற்றாதீர்கள். உன்னை இந்த நிமிடம் நினைப்பவர்கள் எத்தனை பேர் என்று எனக்கு தெரியாது. ஆனால் இந்த நிமிடம் உன்னை நினைப்பவர்களில் நானும் ஒருவன். விழிகள் இமைக்க மறந்த நொடிகளில் கூட நான் உன்னை நினைக்க மறக்கவில்லை. நீ தொலை தூரத்தில் அல்ல, விழி ஓரத்தில் இருப்பதனால். ஒவ்வொரு முறையும் உன்னை நினைக்கும் போது ஒவ்வொரு நட்சத்திரத்தை படைக்க சொன்னேன். வெளியே வந்து பார் உன்னை எவ்வளவு நினைக்கிறேன் என்று. உன் இதயத்தை ஒருவர் சுக்குநூறாக உடைத்த பிறகும் உடைந்த துண்டுகளை வைத்து மீண்டும் நேசிப்பதற்கு பெயர்தான் காதல். நிலவையும் விண்ணையும் பிரிப்பது அமாவாசை, என்னையும் அவளையும் பிரிப்பது அவள் அம்மா ஆசை. அருகம்புல் போல என் காதல் வளர்ந்து கொண்டிருக்கும் போது அவள் அப்பன் எருமை மாடு போல மேய்ந்து விட்டான். நாம் நண்பர்கள் ஆகிவிட்டோம் என்று சந்தோஷப்படுவதா, இல்லை கடைசி வரை நண்பர்களாகவே இருப்போம் என்று வருத்தப்படுவதா என்று தெரியவில்லை. உன்னை எப்பொழுதும் நினைத்துக் கொண்டிருப்பதாலேயே நான் என்னையே சில சமயங்களில் மறந்து விடுகிறேன். அர்த்தமில்லா வாழ்க்கையில் 1000 அர்த்தங்களை அரை நொடி பார்வையில் தந்தது காதல். எனக்கு தினமும் பிறந்த நாள் தான் ஒவ்வொரு நாளும் உன் கண்ணக்குழியில் இறந்து போவதால் நீ நேசித்த இதயத்தை ஏமாற்றி விடாதே. பின்பு நீயே தேடிச் சென்று நேசித்தாலும் அது உன்னை நேசிக்காது. எத்தனையோ உறவுகளை பிரிந்த போதெல்லாம் கலங்கிடாத கண்கள் இன்று உன் பிரிவால் கலங்கி நிற்கிறது. காதல் என்பது வலிதான், இதயங்கள் இரண்டையும் ஒன்றாக தைப்பதினால். இதயத்தை காயப்படுத்துகிறாய், அதில் இருப்பது நீ என்று தெரியாமல். நீ தொட்டு சென்ற வெட்கத்திலும் விட்டு சென்ற மிச்சதிலும் சிக்கி தவிக்கிறேன் நான். காதல் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் காதலித்து விட்டு அதை புரிந்து கொள்ள நினைக்கையில் தான் வாழ்வில் மரண வலிகளை உணர்கிறோம். உன் இதயம் ஒரு சிறையானால் நான் அதில் ஆயுள் தண்டனை கைதியாக விரும்புகிறேன். நீ என்னை விட்டு செல்வதை நான் வெறுத்தாலும் சென்று விடு என்றே மனம் சொல்கிறது.